என்ன விட்டுட்டு போ. நான் உன்னை துரத்தி வரதுனால தானே எனக்கு கிராண்டடா எடுத்துக்கிற. ஒருவேளை உன்னை துரத்தி வரதை நிறுத்திட்டா என்ன பண்ணுவ? நீ நிறுத்த மாட்ட. ஒருவேளை நிறுத்திட்டா நான் உன்னை தேடி வருவேன். கண்மணி முகம் பார்க்க இன்னும் எத்தனை மலைகள் நான் தாண்ட, உன் கரங்களின் வெப்பத்தை எத்தனை பனிக்காடு கடந்து வந்து தீண்ட, உன் சொற்களின் ஒரு முடியும் சிறப்பின் சத்தத்தை எத்தனை யுகங்கள் கடந்து வந்து கேட்க.